உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணாவின் அசரவைக்கும் ஆடி தள்ளுபடி அழைப்பு. புதிய கடையில் புதிய ஆடைகளுக்கு ஒரிஜினலான ஆடை தள்ளுபடி. உங்கள் மனக்கவர்ந்த புத்தம்புது ஆடைகளுக்கு 5 முதல் 50% வரை ஒரிஜினல் தள்ளுபடி. மங்கையர் மனம் கவரும் பூனம் சேலைகள், சில்க் காட்டன் சேலைகள், பனாரஸ் சேலைகளுக்கு 10 முதல் 20% வரை ஒரிஜினல் தள்ளுபடி. நாவல் பூனம் புடவைகளுக்கு 10 முதல் 20% ஒரிஜினல் தள்ளுபடி. ஃபேன்சி ஸ்டோன் ஒர்க் சேலைகளுக்கு 10 முதல் 20% வரை ஒரிஜினல் தள்ளுபடி. மாடர்ன் பெண்களுக்கான சுடிதார் டாப்ஸ் ரகங்களுக்கு 10% முதல் 20% வரை ஒரிஜினல் தள்ளுபடி. மேலும் உங்கள் வீட்டில் செல்ல ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு அனைத்து ஆடைகளும் 5 முதல் 50% வரை ஒரிஜினல் தள்ளுபடி. ஆண்களுக்கான அனைத்து முன்னணி பிராண்டட் ஆடைகளுக்கும் 10 முதல் 20% வரை ஒரிஜினல் தள்ளுபடி. ஆண்கள் அணியும் கைலிகளுக்கு 20% வரை தள்ளுபடி. இச்சலுகை ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. ஏசி, லிப்ட், பிரம்மாண்ட 2 வீலர் மற்றும் கார் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடையில் புதிய ஆடைகளுக்கு ஒரிஜினலான ஆடை தள்ளுபடி. குறைவாய் மனம் நிறைவாய். உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ் திருத்துறைப்பூண்டி.